नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेषा शून्यवादी पाश्चात्य देश तारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா. உங்க எல்லோரையும் வருக வருகவென்று இந்த மார்னிங் பாகவதம் கிளாஸுக்கு வரவேற்கிறேன். எல்லோருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். இஸ்கான் பெங்களூரு புனே சார்பில் எல்லோரையும் வரவேற்கிறேன். சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உங்களுடைய சத்சங்கம் கிடைக்கிறதுக்கே ரொம்பவும் என்ன சொல்றது, நமக்கு பகவானுடைய கிருபை வேணும். ஹரே கிருஷ்ணா. சரி, வாழ்க வளமுடன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வருஷம் நிச்சயமாவே அப்படி அற்புதமான வருஷம். ஏன் தெரியுமா? வருஷம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சீக்கிரமா சொல்லிடுறேன். இல்லை, நமக்கு 15 minutes தான் கிளாஸ். இப்போ நம்ம ஆபீஸ்ல எல்லாம் வேலை பார்க்கும்போது இல்ல எங்கேயுமே சரி, ராஜா கிட்ட வேலை பார்த்தா எப்படினாலும் சரி, நமக்கு எல்லாரும் போய் அவகிட்ட பேசுவா. ஓ, அவளுக்குலாம் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாளே, நம்ம பேச முடியலையே, நமக்கு யாரும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலையே அப்படின்லாம் இருக்கும் இல்லையா? அக்கா என்ன சொல்றான்னா, நம்ம போய் அவகிட்ட பேசுற மாதிரி நிலைமை இருக்கக்கூடாது. அவளா நம்மளை தேடி நம்மளை புகழ்ற மாதிரி நம்ம வேலை பண்ணணும். அப்படி நம்ம பண்ணினோம்னாக்க நம்மளோட கேபினுக்கு பாஸ் பேசுவா. எல்லாரும் அக்கம் பக்கத்துல உள்ளவாள்னா நம்ம கிட்ட பேசுவா. மாதாஜி, பிரபுஜி, அந்த கிளாஸ் இந்த கிளாஸ், நீங்க பகவதம் சொல்றீங்களாமே, பகவத்கீதா எனக்கு ஒரு ஸ்லோகம் சொல்லி தரீங்களா அப்படின்னு அவ நம்ம கிட்ட வரணும் இல்லையா? அதான் இங்க பீஷ்மர் கிட்ட நடக்கிறது பாருங்க. பகவானே பீஷ்மரை தேடி வந்திருக்கிறார். அந்தே நாராயண ஸ்மிருதின்னு நம்ம சொல்லுவோம். எல்லா வாழ்க்கையினுடைய முக்கியமான இலக்கியம் என்ன? பிரபு, நீங்க கீ பாயிண்ட் கேட்பே, ஆரம்பிக்கிறதே நம்ம கீ பாயிண்ட்ல தான் ஆரம்பிக்கிறோம். கீ பாயிண்ட் என்ன? அந்தே நாராயண ஸ்மிருதி. கடைசி நேரத்துல நமக்கு நாராயணனுடைய ஞாபகம் வரணும். அதுதானே வாழ்க்கையோட லட்சியம். அந்த லட்சியத்தை நம்ம நிறைவேற்றியாச்சுன்னா ஜென்ம மிருத்யு ஜராவியாதியை திருப்பியே பார்க்க வேண்டாமே. ஆனா இங்க பாருங்களேன், பகவான் பீஷ்மரோட கடைசி நேரத்துல ஞாபகம் வச்சுண்டு பீஷ்மருக்கு தர்சனம் கொடுக்கணும். அவர் விரும்பிய ரூபத்துல, நேற்றுக்கு வருஷம் பார்த்தேலா, பார்த்த சாரதி ரூபத்துல மாதாஜி அழகா சொன்னா. அவருக்கு பிடிச்ச ரூபம் என்ன? பகவான சண்டை போடும்போது பார்த்த சாரதியா பார்த்தாரா? சோ அவருக்கு பகவானுடைய பார்த்த சாரதி ரூபத்தை பார்க்கணும். பகவானுடைய பார்த்த சாரதி லோகத்துக்கு தான் அவர் கடைசியில போனார். சோ பகவானே அவரை பார்க்க வந்தார். இப்படி எல்லாம் அருமையான, அது என்ன சொல்றது, நம்ம இஸ்கான்ல பார்த்தேன்னா மறைவு நாள் அவ்வளவு பெருசா நம்ம கொண்டாடுறோம். பிறந்த நாள் உண்டு, மறைவு நாளையும் கொண்டாடுறோம். ஏன்னாக்க அது அவளோட மறைவு நாள் இல்ல, பகவானோட தாமத்துக்கு போய் சேர்ற நாள் அது. அது அவ்வளவு அழகா நம்ம கொண்டாடுறோம். இந்த நார்மலா செத்து போன அப்புறம் ஆத்மா உடலை விட்டு போனதுக்கு அப்புறம் அந்த வெறும் பாடிக்கு அலங்காரம் பண்ணி அந்த மேல தாளத்தோட கொண்டு போறதெல்லாம் அது ஒரு சில பிரபுபாதர் இதே இந்த வருஷத்துல பர்பட்ல சொல்றார். அதெல்லாம் ஒரு ஜெயந்தியா கொண்டாடுறா மனுஷா. காந்தி ஜெயந்தி, அது என்ன அம்பேத்கர் ஜெயந்தி, அதெல்லாம் மனுஷால இந்த ஆன்மீக உலகத்துல உள்ளவாளுக்கு ஆன்மீக உடலை விட்டு போவா பத்தெல்லாம், அவளுக்குதான் அந்த ஜெயந்தி மாதிரி கொண்டாடணும். இல்லைன்னா சும்மா இந்த பௌதிகத்துல இருக்கிறவாளுக்கு எல்லாம் கொண்டாடக்கூடாது அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் இந்த வருஷோட பர்பட்ல சொல்றார். ஓகேயா? சோ இந்த வருஷத்துக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ்? பீஷ்மதேவர் எப்படி மறைந்தார், அவரோட ஆணையோடலின் ரகசியம் என்ன, அது இப்ப பார்ப்போம். ரொம்ப அழகான அனலாஜி கொடுத்திருக்காரு அவர் ஸ்ரீல பிரபுபாதர். ஸ்ரீல பிரபுபாதிக்கு ஜெய். ஹரிபோல். எல்லாரும் சொல்றேன்னா எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா மாதாஜி? ஓகே, தத்ர துந்துபயோர் நேதோர் சொல்லுங்க. தத்ர துந்துபயோ நேதுர் தேவ மானவவாதிதாக தேவமானவவாதிதாக சம்ஷு சாதவோ ராஜ்ஞாம்
சசம்ஷுः சாதவோ ராஜ்ஞா காத்வேது புஷ்பவ்ருஷ்டயः காத்வேது புஷ்பவ்ருஷ்டயः இப்ப புல் வெட்டு நான் ஒரு வாட்டி சொல்றேன், அப்புறம் நீங்க வாசிங்கோ எல்லாருமா சேர்ந்து. தத்ர துந்துபயோ நேதுர் தேவமானவவாதிதாக சசம்ஷு சாதவோ ராஜ்ஞாம் காத்வேது புஷ்பவ்ருஷ்டயः ஹரிவோ ஹரே கிருஷ்ணா. தத்ர துந்துபி சொல்லுவோம் இல்லையா, நம்ம அந்த அது என்ன சொல்ற துந்துபி வாசிக்கிறா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பெரிய பெரிய ஈவெண்ட்ஸ்ல எல்லாம் வாசிப்பா. அது ஜென்ரலா இந்த இராணுவத்துல எல்லாம் யாராவது ஆத்மா உடலை விட்டு பிரிஞ்சதுன்னா அவளுக்கு பெரிய மரியாதையோட பேண்ட் துந்துபி எல்லாம் வாசிச்சுன்னு போவா இல்லையா. அந்த மாதிரி நம்ம பீஷ்மருக்கு மரியாதை கிடைக்கிறது. நேத்தூர்னா வாசிக்கிறது, சாரி நேத்துன்னா அந்த துந்துபி முழங்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அப்புறம் யார் பண்ணினா இத? தேவர்களும் மாணவர்களும். பூலோகத்தில இருந்தும் மேல பூமழை பொழியறா, வானலோகத்திலிருந்தும் பூமழை பொழியறார். அந்த ஆத்மா போறது இல்லையா உடலை விட்டு, அது அப்படியே சஞ்சரிச்சம் பண்ணி பூர்புவ ஸ்வர்கலோக மகரலோக ஜனலோக தபலோக இப்படி எல்லா லோகத்தையும் கிராஸ் பண்ணி அது கிருஷ்ணலோகத்துக்கு போறது இல்லையா, பார்த்த சாரதிங்கிற வைகுண்ட லோகத்துக்கு போறது. சோ அப்படி போகும்போது என்ன பண்றாரு, எல்லாரும் அப்படி அவ்வளவு அழகான அலங்கரத்தையோட ராஜ மரியாதையோட புஷ்பங்களை பொழிந்து துந்திபிகளை வாசித்து அந்த ஆத்மாவை வழி அனுப்பி வைக்கிறா. ஓகேயா, அதான் இது. இப்ப யாரு படிக்க போறேன் இது? ஹரே கிருஷ்ணா. கிடுகிடுன்னு படிங்க பார்க்கலாம். மனிதர்களும் தேவர்களும் அதன் பிறகு மனிதர்களும் தேவர்களும் மரியாதையாக பேரிக்கைகளை கொட்டினர். நேர்மையுள்ள அரச வம்சத்தினர் மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் சின்னமாக இராணுவ அணிவகுப்புகளை ஆரம்பித்தனர். வானத்திலிருந்து பூமொழி பொழிந்தது. இது எவ்வளவு திவ்யமான அப்ப இது பத்தலா. ஓகேயா, இப்போ அதேதான் நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு நிமிஷம். உலக மரியாதை, அகில உலகமும் 7 லோகங்களும். அதான் நான் சொன்னேன், 7 லோகம் மேல உள்ளது நமக்கு தெரியும் இல்லையா. நமக்கு மேல பூர்புவஸ்வக மக்கர ஜன தப லாஸ்ட்ல சத்தியலோகம். சோ அந்த எல்லா லோகத்துல உள்ளவர்களும் தேவர்களும் சரி, மேல இருந்து கீழே இருந்து நம்மளுடைய பூலோகத்துல இருக்கிறவர்களும் சரி என்ன பண்ணினாரா, அவர் ஒரு பெரிய வீரர் இல்லையா. அவர் மகாஜனங்களில் ஒருத்தர் இல்லையா. ஸ்வயம்பு நாரதா சம்பு குமாரோ கபிலோ மனுகு ஜனக பீஷ்ம ஜனகர் பீஷ்மர் இவ எல்லாரும் 12 மகாஜனங்க. இவளை யாருக்கு? ஸ்வயம்புவா, நாரதா, சம்பு, மனு இவ அத்தனை பேருக்கும் ஈக்குவலானவர் அவர். அவர் ஒரு அது என்னது பௌதிக உடலை வச்சுட்டு நம்மள மாதிரி ஒருத்தரா தான் இருந்த மாதிரி நமக்கு தோன்றது. ஆனா வாழ்க்கையில் அவர் எப்படி நடந்து காட்டினார், இந்த 12 மகாஜனங்களுக்கு ஒருவர் அப்படிங்கிற மாதிரி பௌதிக வாழ்க்கை. அவர் எது செஞ்சாலும் மாதாஜி அவர் துரியோதனனோட சைடுலன்னா இருந்து அவர் இது பண்ணினார். அப்படி ஒரு நேர்மையான வாழ்க்கையை நடத்தணும்னு நடத்தி காட்டினார். சத்தியம்னு நம்ம ஒண்ணு பண்ணி கொடுத்துட்டோம்னாக்கா அந்த சத்தியத்தை உயிர் போனாலும் சரி சத்தியத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை நடத்தி காட்டினார். அவ அப்பாக்கு வாழ்க்கை கொடுத்தாரு இல்லையா, வாக்கு கொடுத்தாரு இல்லையா சாந்தனுக்கு. யாரு இந்த ஹஸ்தினாபுரத்தினுடைய ராஜ்ய சிம்மாசனத்தில் இருக்காளோ அவளுக்கு நான் உண்மையான சேவகனாக இருப்பேன் அப்படின்னு வாக்கு கொடுத்ததுனால, யாரு பார்த்தா அப்பாக்கு கொடுத்தேன், அப்பா தான் போய் இத்தனை காலம் ஆயாச்சு, நான் இப்ப யாருக்கு தர்மத்துக்கு நான் இப்போ நம்ம கோவமே படக்கூடாதுன்னா யாருமே கோவப்படுறவா இல்ல. கோவில்ல இருக்கோம் எல்லாரும் சாந்தமா இருக்கோம்னா கோவப்படாம இருக்கிறது ரொம்ப ஈஸி. இதே இது ஆத்துக்கு வந்தா மகாபாரதம் நடந்துட்டு இருக்கு, அங்க நம்ம கோவப்படாம இருக்கணும்.
அதுதான் பெரிய விஷயம். ஹியூமிலிட்டி. அந்த வீத்தராக பயக்ரோத அப்படின்னு சொல்றோம் இல்லையா, வீத்தன என்ன, ஃப்ரீ ஆறுது. எதுல இருந்து ஃப்ரீ? ராக பய குரோத, அட்டாச்மெண்ட், லஸ்ட், கிரீட், குரோதம், இதுல இருந்தெல்லாம் நம்ம ஃப்ரீ ஆயிட்டோம்னா எப்ப சொல்லணும்? அட்வர்ஸ் சிச்சுவேஷன்ல இருக்கணும். நம்ம சண்டை எல்லாரும் நம்மள அப்படி திட்டின்னு இருக்கா, அப்பயே அவளுக்கு பதிலே சொல்லாம கோவமே இல்லாம, ஓ ஓகேமா தேங்க்யூ, இவ்வளவானு என்னோட குத்தங்களை சொன்னேலே தேங்க்யூ, நான் வந்து அதை திருத்திக்கிறேன் அப்படின்னு சொல்ற மனநிலைமை நமக்கு வரணும் இல்லையா? அப்படித்தானே இவர் இருந்தார், பீஷ்ம பிதாமர். பாருங்களேன், பீஷ்ம பிதாமர் வந்து வேற எதிரிகளோட தரப்புல இருந்துட்டு தர்மத்தை ஃபாலோ பண்ணிட்டு கிருஷ்ணரை எப்பையும் தியானத்தில் வைத்து கொண்டிருந்தார். அவருடைய மனம் பக்தியில் உயர்ந்த பக்தி. என்ன சவை மனக கிருஷ்ண பாதாரவிந்தியோர் ஆல்வேஸ், நம்மளோட மனசு வந்து கிருஷ்ண பாதாரத்துல இருக்கணும் இல்லையா? சோ அந்த மாதிரி அவர் இருந்தார். அது எப்ப? அட்வர்ஸ் சிச்சுவேஷன்ல, நமக்கு எதிர்த்தரப்பான சிச்சுவேஷன்ல, பரிஸ்திதியில இருக்கிறது தான் பெரிய விஷயம். ஆனா இவர் வந்து மனிதராக பிறந்தார். ஓகே, இருந்தாலும் இவாளுடைய தரத்துக்கு அவர் வந்துட்டார். மாபெரும் தேவர்களுக்கு நிகரான இந்த தகுதி ஆன்மீக பூர்ணமத்தை அடைவதால் தான். இது வந்து ஆன்மீக பூர்ணம்ங்கிறது என்னது? செல்ஃப் ரியலைசேஷன் மட்டும் கிடையாது. நான் இந்த உடல் அல்ல, நான் ஆத்மா, அது மட்டும் கிடையாது. நான் என்னுடைய அது என்ன, ஸ்வயம் ரூபம் என்ன? ஸ்வயம் ரூபம் என்னது நமக்கு? ஜீவேர ஸ்வரூபகோயே கிருஷ்ணேர நித்யதாசா, ஜீவேர தடஸ்த சக்தி கிருஷ்ணேர பிரகாஷா. சோ ஜீவேர நம்ம வந்து தடஸ்த சக்தி பகவானோட அந்தரங்க சக்தி, தடஸ்த சக்தி வெளிப்புற சக்தி. வெளிப்புற சக்தி இயற்கை, நம்ம வந்து மார்ஜினல் சக்தி, நம்ம வந்து உயிரினங்கள் இல்லையா? ஆனா அது வந்து ஆன்மீக பூர்ணத்தை நம்ம அடையணும். நான் பகவானுடைய தொண்டன்கிறத புரிஞ்சுட்டு பகவானுக்கு தொண்டு பண்ணணும். அதுதான் நமக்குள்ள ஆன்மீகம். சோ இப்ப வந்து நிறைய என்ன சொல்றது, தேவையில்லாம ரோட்ல பாருங்க அப்படி ஒரு டிராபிக் ஜாம், அவ்வளோ கார்கள். இனிமே கொஞ்ச நாள்ல நமக்கு வந்து பிளைட்லயும் பாருங்களேன், பிளைட் மேல சுத்திட்டே இருக்கும். என்னன்னா கீழே லேண்ட் பண்றதுக்கு இடம் இல்லையா, அங்கேயும் டிராபிக் ஜாம் ஆயிடுது இப்பெல்லாம். அதே மாதிரி டேக் ஆஃப்க்கு அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் அந்த லைன்ல வெயிட் பண்ண வேண்டியிருக்கு. எல்லா இடத்துலயும் ஒரு வேண்டாத இயந்திரங்களை கொண்டு வந்து டிராபிக் ஜாம் ஆக்கி வச்சிருக்கா. அதே மாதிரி மொபைலும் பாருங்க, சிலப்போ அப்படி நெட்வொர்க் ஜாம் ஆயிடுறது. ஆனா அந்த காலத்துல இதெல்லாம் இருந்ததா? ஒண்ணுமே கிடையாது. தேவர்களுக்கெல்லாம் எப்படிப்பா தெரிஞ்சது பீஷ்மரோட ஆத்மா போறது அப்படின்னு? எப்படி தெரிஞ்சது? அதுதான் பியூட்டி. தேவர்களுக்கு பகவான் எங்க போறார், பகவான் என்ன செய்ய போறார், யார்கிட்ட போறார், இதெல்லாம் அப்படி புரிஞ்சுடும். நம்ம நாரதரை பாருங்களேன், யாருக்கெல்லாம் சாப விமோச்சனம் வேணுமோ அங்க வந்துருவார். துருவ மகாராஜ் கிட்ட ஓடி வந்துட்டார். பிரகலாத மகாராஜோட அம்மாவை தேவர்கள்லாம் கூட்டிட்டு போகும்போது ஓடி வந்துட்டார். நம்ம நலகுபேராமணி கிரீவா, அவ வந்து வேண்டாம இப்படி எல்லாம் சுத்திண்டு எல்லாரும் எஸ்பெஷலி லேடிஸ் எல்லாம் தொந்தரவு பண்ணிட்டு இருக்கும்போது அங்க வந்துட்டார். தேவர்களுக்கு இதெல்லாம் நன்னா தெரியும் பகவான் எங்க போறாருன்னு. சோ அதனால பகவான் இங்க பீஷ்ம பிதாவை பார்க்க வர்றாருன்னு அவளும் வந்துட்டான். ஆனா அவன் எங்க இந்த மேலேந்து தானே பாப்பா, கீழே இறங்கி வரல. மேலே எல்லாரும் அப்படி தேவர்கள் இமேஜின் பண்ணி பாருங்க, எல்லாரும் மேலேந்து தேவர்கள் பூமழை பொழியறா, ஏன்னா பகவான் அங்க வந்திருக்கார். சோ அவளுக்கெல்லாம் விஷயம் எப்படி தெரியறது பத்தெல்லாம். எங்கேயோ நமக்கு இன்னைக்கு இங்க உட்காந்துன்னு நம்ம பேசினா அமெரிக்கால கேக்குறா, எப்படி கேக்குறா? அதெல்லாம் அந்த காலத்துல இருந்திருக்கு. அதெல்லாம் பார்த்துதான், அந்த சக்தியெல்லாம் பார்த்துதான் இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கா இந்த காலத்துல. ஓகேயா? இப்போ பௌதிகத்துல வந்து வெறும் உடம்பு போனப்புறம் எனக்கு தெரியும், கோவிட்ல கூட ஒருத்தர் வந்து எங்க ஸ்கூல்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்த டீச்சரோட ஹஸ்பண்ட் கோவிட்ல அந்த டெட் பாடியை கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தான். ஆனா அவர் சண்டை போட்டு ஸ்பெஷல் பெர்மிஷன் வாங்கி அதை கொண்டு வந்து அப்படி ஒரு டெக்கரேட் பண்ணி அனுப்பி வச்சா. என்ன பிரயோஜனம்? அடுத்த 4 வருஷம் 5 வருஷத்துலயே திருப்பி 2ஆம் கல்யாணம் பண்ணிட்டான். அத மாதிரி எல்லாம் அதெல்லாம் இந்த வெறும் சடலத்துக்கு செய்யறது கிடையாது. இங்க என்ன, நம்ம மாபெரும் அவர், ஏன்னா வந்து தேவர்களுக்கு சமமானவர் தான் பீஷ்ம பிதாமகரும் பார்த்தோம் இல்லையா? இப்போ 12 மகாஜனங்களில் ஒருவர். மகாஜனங்கள் யாரு? பகவானுக்காக தன்னையே அர்ப்பணித்து எல்லாமே பகவானுக்காக செய்தவர்கள். அவளுக்கு நம்ம இப்படி பண்றது வந்து ஆன்மீக அதிகாரம். இதுதான் இந்த அனலாஜி கொடுத்திருக்காரு ஷீல பிரபுபாதி இந்த பர்பட்ல. இரும்ப வந்து சாதாரணமா ஒரு ஏசி ரூம்ல வச்சு அதை நம்ம தொட்டா எப்படி இருக்கும்? சில்லுன்னு இருக்கும். அதே இரும்ப நெருப்புல வச்சா எப்படி இருக்கும்?
கொதிக்கும், பக்கத்துல கூட நம்மளால போக முடியாது. அதே மாதிரிதான் இந்த பழுத்த இரும்புங்கிறது என்னது, நம்மளுடைய உடம்பு வந்து நம்ம பௌதிக குணங்களை எடுத்துன்னு வரோம். ஆனா அத வந்து தபம் தபம் சொல்றோம் இல்லையா, ஆஸ்டரிட்டி. தபம்னா என்ன, வாலண்டரி பெயினை அக்செப்ட் பண்ணிட்டு, ஏகாதசி நிர்ஜலா வாலண்டரி பெயின் உடம்புக்கு. அதனால என்ன என்ன ஆயிடும், நம்ம சரி நிர்ஜலா முடியலையா உடம்ப பார்த்துட்டு ஒருவேளை ஏதோ பழத்தை மட்டும் சாப்பிட்டுண்ட அந்த மாதிரி எல்லாம் பண்றோம் இல்லையா, அதுதான் தபம். அந்த தபம் இங்க என்னது, நெருப்பு, தகிக்கிறோம். தபம்னா என்ன, தப்புனா தகிக்கிறது நெருப்புல. அப்படி நம்ம வந்து பகவான் கூட அதை கொண்டு வந்து பகவானுடைய சங்கல்பத்துல நெருப்புல இரும்ப வைக்கிற மாதிரி இந்த பௌதிகமான உடலை பகவானுக்காக கொண்டு வந்து நம்ம சேவை செய்யும் பொழுது அது பழுத்த உடல் ஆகிறது. ஜட விளைவுகளுக்கு உட்பட்டது பௌதிக உடல், ஜட விளைவுகளில் இருந்து அப்பாற்பட்டது. ஆனா அதுதான் தன்னுறவு பெறுதல், செல்ஃப் ரியலைசேஷன் சொன்னேன் இல்லையா. இப்ப அது என்னது, நான் இந்த உடல் அல்ல, நான் ஆத்மா அப்படிங்கறத புரிஞ்சுக்க கூடியது. அது புரிஞ்சு வச்சுன்னா நம்ம உடல் ஆன்மீக உடல் ஆயிடும் இல்லையா. அது வந்து சும்மா நம்ம இந்த பேசுறதுல புரியறது இல்ல, நடவடிக்கையில புரியணும். யாராவது ஏதாவது நம்ம கவனிக்கவே இல்லை, கேட்கவே இல்லை, அதனால என்ன, நான் இந்த உடல் அல்ல, நான் ஆத்மா அப்படின்னு நடைமுறையில விடுறதுக்கு வரணும். அதான் இத்தகைய ஆன்மீக உடலுக்கு மட்டுமே சிறப்பு சடங்குகள் செய்யணும். அதை விட்டுட்டு எல்லா உயிரினங்களுக்கும் டாம் டிக் அண்ட் ஹரின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். புழு பூச்சிகள்ல இருந்த அந்த நம்ம என்ன சொல்றோம், அதுக்கு ஈக்குவல் நம்ம ஆன்மீகத்துக்கு வரலன்னா இந்த பௌதிக உடல் வந்து புழு பூச்சிகளினுடைய உடலுக்கு ஈக்குவல். அதானே பகவான் சொல்றாரு இல்லையா. என்ன சொல்றாரு, இந்த விலங்குகளும் சாப்பிடுறது, விலங்குகளும் இனப்பெருக்கம் செய்யறது, விலங்குகளும் தூங்குறது, டிஃபெண்டிங் எல்லாம் பண்றது, நம்மளும் அதே மாதிரி பண்ணிட்டு இருந்தா நமக்கும் அவளுக்கு என்ன வித்தியாசம். தர்மேனகீனாதிக்கோ விசேஷ ஆகார நித்ரா பயமைத்துனம் ச சாமானியே தத் பசுபிர் நரானாம். தர்மேனகீனாதிக்கோ விசேஷ, தர்மம்ங்கிற ஒரு அதிகமான விசேஷத்தை மனிதர்கள் தான் ஃபாலோ பண்ண முடியும். கோவிலுக்கு நம்மளாலதான் போக முடியும் இல்லையா. அப்ப கூட சைத்தன்ய மகாபிரபு டைம்ல அந்த நாய்கள் விலங்குகள் எல்லாம் கூட பகவான் கூட போச்சு, அது வேற விஷயம், அது அவரோட காலம். இப்ப இந்த கலியுகத்துல அதெல்லாம் நம்ம தர்மம்ங்கிறத நம்ம எடுத்துக்கலன்னா தர்மேன கீன அதிகோ விசேஷ, தர்மம் இல்லாட்டி பசுபிர் சமானம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா. நம்ம வந்து விலங்குகளுக்கு சமானம். சாஸ்திரம் என்ன, சாஸ்திர சம்மதம் என்னது, பகவான் பூமியில் அவதரிக்கும் நாளுக்கு மட்டும்தான் ஜெயந்தின்னு சொல்லணும். ஓகேயா. இதெல்லாம் பர்பட்ல வந்து ஷீல பிரபுபாத எழுதியிருக்காரு இந்த வருஷத்துல. ஆனா நம்ம அதை விட்டுட்டு எல்லாருக்கும் ஜெயந்தி கொண்டாடுறது எப்படி ஒரு அபராதம். எவ்வளவு பெரிய ஆளுமையாக இருந்தாலும் சாதாரண மனிதர்களுக்கு ஜெயந்தி கொண்டாடுவது பகவானுக்கு செய்யும் அபராதமாகும். ஆனா பீஷ்மதேவருக்கு அளிக்கப்பட்ட மரியாதையை செய்யறது வந்து ரொம்ப அவசியமானதாகும். மகாஜனங்கள் யாரு, சாஸ்திர பூர்வமா லைஃப ஃபுல்லா ஃபாலோ பண்ணி வேதங்கள்ல சொன்ன அங்கீகரிக்கப்பட்ட நைஷ்கர்மியம் அப்படின்னா என்ன, நம்ம பண்ணக்கூடிய செயல்களில் எந்த ஒரு ஆசக்தியும் இல்லாமல் செய்யக்கூடிய செயல்களை பகவானுடைய பாதங்களில் விளைவுகளை விட்டு விடுவது. அப்புறம் அப்படி பண்றவாளுதான் யாரு, அகில உலக மரியாதையோட அவளுக்கு இந்த பழுத்த ஆன்மீக உடல் கிடைக்கிறது. பழுத்த ஆன்மீக உடல் கிடைச்சா மேலோகத்திலிருந்தும் சரி கீழோகத்திலிருந்தும் சரி நம்மளுடைய உடலை அது, ஏன்னா அது வந்து ஆன்மீக உடல் ஆயிடுறது. ஆத்மா போனதுக்கு அப்புறம் அது உடல் தான், அது வந்து லிவிங் என்டிட்டி கிடையாது, உயிரினம் கிடையாது. உயிரினம்ங்கிறது என்னது, அந்த உடல்ல ஜீவா இருக்கிற மட்டும், அது இப்பதான் அந்த உயிரினம். அந்த ஜீவா போனதுக்கு அப்புறம் அதை வெறும் பாடின்னு தான் சொல்றோம் இல்லையா. பீஷ்மதேவரின் செயல்கள் முற்றிலும் தனித்தன்மையானவை. அவர் பகவானின் ராஜ்யத்திற்கு திரும்பிய விதமும் அதே மாதிரி. இதே மாதிரி பிறப்பு செயல் இது எல்லாத்திலையும் ரொம்ப சிறந்தவர். ஞாபகம் இருக்கா, பரீட்சித் மகாராஜ் பிறந்ததும் அற்புதம், இறந்ததும் அற்புதம், அவருடைய ஆக்டிவிட்டீஸும் அற்புதம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்தருப்யஸ்ய கிருபா சிந்து பையவச்ச